ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகேந்திரா வண்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதை பற்றி முழு விவரம் பார்ப்போம். மகேந்திரா 475 டிஐ 2005 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஓன் யூஸுக்கு மட்டும் ஓன வண்டிங்க. ஹவர்ஸ் வந்து 4700 ஹவர்ஸ் தான் ஓடிருக்கு. சேர் ஓடாத வண்டி. ரேட்டு வந்து 1,95,000 சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற லொக்கேஷன் சின்ன சேலத்தில் இருக்குது. என்ஜின், கீர் பாக்ஸு, கிரவுண்டு எல்லாம் தெளிவாக இருக்குது. எந்த லீக்கேஜ் எதுவும் கிடையாது. பேக் டயர் வந்து 75% கண்டிஷன்லேயும், ஃப்ரண்ட் வந்து ஒரு 50% கண்டிஷன்லேயும் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். வண்டி வேணுங்கிறவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. உங்களுக்கு வேறு எதாவது டவுட் இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா பெட்டிங், டாப்பு, பம்பரு, ஊக்குப்பெட்டி ஃபுல் செட் அப்படியே இருக்குது. மகேந்திரா 475 டிஐ 2005 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, ஓன் யூஸுக்கு மட்டும் ஓடின வண்டிங்க. ஹவர்ஸ் வந்து 4700 ஹவர்ஸ் தான் ஓடிருக்கு. சேர் ஓடாத வண்டி. ரேட்டு வந்து 1,95,000 சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற லொக்கேஷன் சின்ன சேலத்தில் இருக்குது. என்ஜின், கீர் பாக்ஸு, கிரவுண்டு எல்லாம் தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன் பேக் வந்து ஒரு 75% கண்டிஷன்லேயும், ஃப்ரண்ட் வந்து ஒரு 50% கண்டிஷன்லேயும் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேறு எதாவது டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. வண்டி இருக்கிற லொக்கேஷன் சின்ன சேலத்தில் இருக்குது. எக்ஸ்ட்ரா பெட்டிங், டாப்பு, பம்பரு, ஊக்குப்பெட்டி ஃபுல் செட் அப்படியே இருக்குது. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ, பாய்.